Welcome to Arun Gangster Vegas 4. நம்ம சொன்ன மாதிரியே இன்னைக்கு 6 மணிக்கு இதை போஸ்ட் பண்ணிடுவோம், இல்லை முன்னாடியும் போஸ்ட் பண்ணிடுவோம். நான் உங்களுக்கு சொன்ன மிலிட்ரிகள் எதுவுமே இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ அது எப்படி என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு 5 இருக்கும். இந்த கன்ஸில் எனக்கு பிடிச்சிருக்கு கன்று. இந்த லாஸ்ட் பிங்க் கலர் கன்னுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்னைப்பர் ஏன்னா மாஸ்டர் போடுவாங்க. இந்த பேண்ட் வந்து இந்த லாஜன் சுத்தமாக இது என்னன்னு தெரியல கொஞ்சம். ஆனால் புல்லட் தெரியல. இது பைக் லேம்போகினி மாதிரி ஒரு கார் இருக்குது. டோர் ஹேமர் மாதிரி இருக்குது. பெருசா ஒரு மிஷின் கன் கேலக்ஸி இருக்குன்னு நினைக்கிறேன். அதுமா ஒரு டேங்கர் இருக்குது, ஒரு ரேஸ் பைக், ஒரு புல்லட் பைக். இதுமாதிரி நம்ம வச்சு இந்த கன்னிலே 2 நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி வாங்க இப்போ கேமுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம புல்லட் வரும். இந்த புல்லட்டோட ஸ்பீட் பார்த்தது. ஆனால் வீட்டில் கூப்பிட்டுட்டாங்க, அதனால் சீக்கிரமாக போயிட்டேன். வீடியோ கட் பண்ணிட்டு இன்னும் ஒன் அந்த வீடியோ வந்துருக்கும். அது வேன் மோட போலீஸ் ஜான் மோடு நடுவில் இது ஒன்று மட்டும் முடியலன்னு நம்ம பக்கத்தில் இருக்கிற நமக்குன்னா நம்ம தப்பிச்சிடலாம் ஈஸியாக ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் லோட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம ஸ்கிப் பண்ணாமல்
ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். மீதி எல்லாரும் அந்த பச்சை கலர் காரெலாம் லாஸ்ட்டாக வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு இந்த கன் கிடச்சிதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஓப்பன் பண்ண என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு பாராசூட் கிடச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரே ஒரு பாராசூட் தான் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பைக் எங்கே இருக்கு? இந்த பைக்கை பார்த்தா எனக்கு ஒரே ஒரு பாட்டு ஞாபகம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணி சொல்லவா? கமான் பேபி லெட்ஸ் கோ அந்த புல்லட்டு, அந்த பாட்டு ஞாபகம் இருக்கு. இப்போ நம்ம மிலிட்ரி பேஸுக்கு போகலாம். மிலிட்ரி பேஸுக்கு மேப் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மேப் வச்சுக்கலாம். மிலிட்ரி பேஸ் எங்கே இருக்குது? மிலிட்ரி பேஸ் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பக்கத்துலேயே. ஆனால் நம்ம இங்கே மேப் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு கிட்ட தான் இருக்குது. மிலிட்ரி பேஸ்க்கு போனால் எத்தனை வாண்டட் லெவலு கொடுப்பாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் இல்லாமல் டெசர்ட்டுக்கு இத்தனை பேர் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மிலிட்ரி பேஸ் கொண்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வந்தால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உள்ளே போனால் நம்மளுக்கு வாண்டட் லெவல் கொடுப்பாங்க. நம்ம டக்குன்னு ஹெலிகாப்டர் எடுத்து கிளம்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இன்னும் வாண்டட் லெவல் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயும் எந்த வண்டியும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வெளில போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு ஃபுல் 5 ஸ்டார் வாண்டட் லெவல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படியாச்சும் சீக்கிரமாக தப்பிக்கணும். இந்த டெசர்ட்லேயே இருந்தால் நம்மளுக்கு விருதுகளை கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம நேராக சிட்டிக்கு போக வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இங்கேயே இது எல்லாமே போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு பேசாமல் ரிசப்ஷனுக்கே போயிடலாம். Hello. Do you need money? Of course. Take out your... ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.